வரக்கூடிய சளி மற்றும் இருமல் குணப்படுத்துவதற்கான ஒரு ஈஸியான டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த எளிதில் குணமாக்கணும், அதுவும் வாரக்கணக்குல இல்லாம எளிமையா எளிதில் குணமாக்குவதற்கான ஈஸி டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். போன வாரம் நம்ம பெரியவர்களுக்கான சளி நிவாரணம் பற்றிய ஒரு லைவ் ஷோ பண்ணியிருந்தோம். அதுல நிறைய மதர்ஸ் குழந்தைகளுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன டயட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக பிரத்யோகமாக இந்த பதிவு. ஏன்னா குழந்தைகளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆரம்ப காலகட்டத்துல கவனித்து கவனித்து கொடுத்தா பிற்காலத்துல அவங்க முழு ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. சரி, இப்ப நம்ம குழந்தைகளுக்கான இந்த சளி இருமல் பதிவு பற்றி பார்க்கலாம். இதுல நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னா, எப்படி ஹவு டு பிரிவென்ட் கோல்ட் இன் சில்ட்ரன் குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி வராம எப்படி பிரிவென்ட் பண்ண முடியும், அதே மாதிரி ஹவு டு பிரிவென்ட்